ஸோ ஹலோ காய்ஸ், வெல்கம் டு பெட்ஸ் இன்ஃபோ தமிழ். சொல்லுறேன், எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாக் பற்றி இப்போ நம்ம பேச போகிறோன்னா, இப்போ நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட், நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் ஜெர்மன் ஷெப்பர்ட் பற்றி. ஸோ திருப்பி நான் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கிறதுக்காக நான் என்னோடய ஒரு ப்ரோ இருக்கார், அவர்கிட்ட அவர் டாக் வளர்க்குறாரு, ஜெர்மன் ஷெப்பர்ட். ஸோ நம்ம வளர்க்குற ஆள்கிட்டே அவர் ஒரு பெரிய டாக் லவர். அவருடைய யூடியூப் சேனல் இருக்குது. அது யூடியூப் சேனல் பேர் நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த இதுக்கு பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நேமும் சொல்லிடுறேன், தமிழ் பெட்ஸ் ஷேரர். ஸோ இதுதான் அவரோட யூடியூப் சேனலோட நேம். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ நம்ம அவர்கிட்ட ஜிஎஸ்டி டாக் ஜெர்மன் ஷெப்பர்ட் பற்றி கேட்கலாம். ஸோ ஓகே, மறக்காமல் நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ். ஸோ லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. ஸோ ஹலோ ப்ரோ, வெல்கம் டு பெட்ஸ் இன்ஃபோ தமிழ். ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே ப்ரோ. ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ டாக் சம்மந்தப்பட்டது தான், உங்களுக்கு டாக் பிடிச்சது பற்றி தான், ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி பற்றி நான் எனக்கு கேட்க போகிறேன். ஸோ மறக்காம அது ஃபுல்லாக சொல்லிடுங்க ப்ரோ, ப்ளீஸ். நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் கொஸ்டின்ஸ் கேளுங்க ப்ரோ, நான் சொல்லிடுறேன் ப்ரோ. ஸோ ப்ரோ, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி இல்லை டாக், அதோட ஃபீச்சர்ஸ் ஃபேக்ட்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. ஃபீச்சர்ஸ் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா, ஸோ ஃபீச்சர்ஸ் அப்படின்றதுன்னா அதோட மெயின் க்ரோத். ஸோ க்ரோத் அதுக்கு நிறைய க்ரோத் வரும். நார்மல் பப்பியோட அதுக்கு மேக்ஸிமம் நிறைய க்ரோத் வரும். அப்புறம் அதில் புஷ்கோட்டில் ரொம்ப நிறைய க்ரோத் வரும். ஸோ புஷ்கோட்டுக்கு அது ஃபாரினில் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் சில இடத்துல வளர்த்த முடியாது. ஊட்டியில் கொடைக்கானல், ஸோ அந்த மாதிரி தான் வளர்த்த முடியும் போல். வேறு எதுவும் ஹீட்டில் அது இருக்காது. மேக்ஸிமம் ஏசியில் தான் நம்மளே வச்சுருப்போம். ஸோ முடி ரொம்ப அதிகமாக வளரும். அவ்வளோதான் ப்ரோ. தேங்க்யூ ப்ரோ. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட கேட்க போகிற கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். எப்போல்லாம் நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி ஆர் அடல்ட்டுக்கு எப்போல்லாம் பாத் கொடுக்கணும்? ஷெப்பர்ட் பப்பிக்கு எப்படி பாத் பண்ணணும்னா 10 days பாத் பண்ணணும். ஏன்னா நம்ம ஓவராக பாத் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதனால அந்த டெம்பரேச்சர் தாங்க முடியாது. அதுவும் நம்ம மேக்ஸிமம் டைல்ஸ் வச்சுருப்பீங்க. டைல்ஸில் இருக்கிற டெம்பரேச்சருக்கும் அதுக்கு இருக்கிற டெம்பரேச்சர் டிஃபர் ஆகும்போது நிறைய ஹீட் பால்ஸ் அப்புறம் நிறைய வரும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் 10 days பாத் பண்ணணும். அடல்ட் நீங்கள் 1 week ஒன்ஸ் பாத் பண்ணலாம், இல்லைனா 5 days ஒன்ஸ் பாத் பண்ணலாம். அவர் எப்பயுமே க்ரூம் பண்ணே விட்டாங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம நிறைய டானிக்ஸ்லாம் கொடுக்குறோம். ஸோ அது என்னெல்லாம் டானிக்ஸ், அது நேம், அது எப்போல்லாம் கொடுக்கணும்னு நமக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் ப்ரோ. ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு டானிக்னா பப்பிக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பப்பிக்கு லிவர் டானிக், எல்லாருமே டாக்டர் ரெஃபர் பண்ணுற லிவர் டானிக். அப்புறம் டைஜஷன், மேக்ஸிமம் டைஜஷன் தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நேரம் சாப்பிடாது, ஒரு நேரம் சாப்பிடுவோம். ஸோ டிஃபர் ஆகும்போது நீங்கள் மேக்ஸிமம் டைஜஷன் கொடுங்க. டைஜஷன் நான் ஜெஃப்ரிட்ட சொல்லியிருக்கேன் அந்த டானிக். ஸோ அவன் போட்டுருவான் வீடியோவில். ஸோ பாருங்கள் கைஸ். ஸோ அடுத்து அடல்ட்டுக்கு மேக்ஸிமம் அது நம்ம ஃபீவர் அதாவது ஆனால் தான் நம்ம டானிக் கொடுப்போம். மேக்ஸிமம் வேறு எதுவும் டானிக்கும் வேணாம். அதோட பெஸ்ட்டு டானிக் என்னென்னா வாட்டர். ஸோ எப்போயுமே தண்ணி குடிக்க வச்சுட்டே இருங்க, அப்போ தான் அது நல்லா இருக்கும். பிகாஸ் தண்ணி குடிக்காமல் இருந்துச்சுன்னா டீஹைட்ரேட் ஆகும். அதனால நான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ மேக்ஸிமம் தண்ணி கொடுங்க. ஸோ நீங்கள் உங்கள் டாகை எப்படி பார்த்துக்கிட்டீங்க, எப்படி பார்த்துக்கிறீங்க, எப்படி பார்த்துக்க போகிறீங்க, எப்போ நீங்கள் வாங்குனீங்க, அது எவ்வளோ டேஸ் ஓல்டில் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. பப்பி லாஸ்ட்டாக ஜெர்மன் ஷெப்பர்ட் தான் இருக்கேன். நான் ஜெர்மன் ஷெப்பர்ட் லவர். ஸோ ஜெர்மன் ஷெப்பர்ட் நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டேன். ஒரு 9 months கிட்ட இருந்துச்சு, அதுக்கப்புறம் செத்துருச்சு. ஸோ ஜெர்மன் ஷெப்பர்ட் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். ஓகே, நான் பெஸ்ட்டு ஃபுட்டாக கொடுப்பேன். ஃபஸ்ட்டு நான் பெடிகிரி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ராயல் கேன் பெஸ்ட்டு அப்படின்னோடனே உடனே ராயல் கேன் நான் மாற்றிட்டேன். என் ஃபேமிலியிலேருந்து ஏன் சேஞ்ச் பண்ணுற மணி ரொம்ப சொன்னாங்க. ஆனால் நீ என் காசுலாம் மேக்ஸிமம் நான் வாங்கினேன். நான் சேவ் பண்ண வச்சதுலேருந்து அதுக்கு தான் போட்டேன். ஸோ நான் எப்போயுமே வாக்கிங் கூட்டிகிட்டு போயிடுவேன். மேக்ஸிமம் ஓட விட்டுட்டே இருப்பேன். அது என் பின்னாடியே வரும். நான் இப்போ வரைக்கும் நான் ட்ரெயினே பண்ணல, நான் யார்ட்டையும் விடவும் இல்லை. ஸோ நானும் எங்கள் அப்பா அம்மா தான் பார்த்துக்குவோம், வேறு யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அதை எவ்வளோக்குள்ள பெஸ்ட்டாக வளர்க்க முடியும் அவ்வளோக்குள்ள பெஸ்ட்டாக வளர்த்தோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு பிடிக்கிட்டு போட்டுருக்கோம், அப்புறம் ராயல் கேன் போகிறோம். ஸோ அடுத்து இப்போ ரீசெண்டாக ஜெர்மன் ஷெப்பர்ட் வாங்கலான்னு இருக்கேன். ஸோ அதை பற்றி டிஃப்ரெண்ட் தான் கேட்போம் ப்ரோ. இப்போ நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் டாகோட ஷெட்டிங் பற்றி சொல்லுங்கள், அந்த முடி உதிரதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கும் தெரியாது க்ரூம் பண்ணுறதை பற்றி. நான் சொன்னேன் என் ஃப்ரெண்டுகிட்ட, ப்ரோ நான் பப்பி வாங்கியிருக்கேன், க்ரூம் பண்ணி நல்லா முடிவோட இருக்குமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஏன் இப்போ க்ரூம் பண்ண யூஸ் இல்லை, நீ அடல்ட் ஆகட்டும், அடல்ட் ஆனதுக்கப்புறம் ஹேர் ஃபால் வரும்போது நீ க்ரூம் பண்ணால் தான் நிறைய முடி வரும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் க்ரூம் பண்ணி நிறைய முடி இருந்துச்சு. ஸோ அது ஹேர் ஃபால் விழுக்கும் போது க்ரூம் பண்ணுங்க, மேக்ஸிமம் நிறைய முடி க்ரோத் ஆகும். ஸோ ஜெர்மன் ஷெப்பர்ட் உங்களுக்கு எதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது எதுக்கு நீங்கள் எப்போ லைக் பண்ணி வாங்கிட்டே இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படி ஏன் பிடிச்சிருச்சுன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, பாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் ரூடாகவும் இருக்கும். இப்போ ராட் வீலர் கிரேட் டேன்னா சில நியூஸ்லாம் கேட்டிருக்கேன், நம்ம வளர்த்துறவங்களே சாப்பிட்டுருச்சுன்னு. ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்ட் எந்த நேரத்தில் அப்படி இருக்காது, ஒபீடியண்ட்டாக இருக்கும், டிசிப்ளின் நாய். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வேறு சொன்னால் ஃபஸ்ட்டு எனக்கே அதை பற்றி தெரியாது. நானும் எங்கள் அம்மாவும் பீகிள் நிறைய நாய் பார்த்துருக்கோம். எங்கள் அப்பா ஜெர்மன் ஷெப்பர்ட் காம்பார் ரோட்டில் போகும்போது அப்படி இருக்கும், அது ஜஸ்ட் லைக் எ கிங். நான் ஃபஸ்ட்டு வளர்த்தேன், அது ஜெஃப்ரி கூட்டி தெரியும், ஜெஃப்ரி இதை பார்த்துருக்கான். அந்த ஏரியாவுக்கே ஒருத்தனை விடாது. நான் பக்கத்தில் போனால் ஒரு நாய் கொஞ்சிச்சுன்னா அதை போய் வரட்டும். ஸோ ஜஸ்ட் அட்டென்டிவ் நாய், ஷார்ப்பாக இருக்கும். வாங்குறேன்னா அதை வாங்கலாம். ஐ எம் கேரண்டி ஃபார் தட். ஓகே ப்ரோ, தேங்க்ஸ் ஃபார் ஆன்சரிங். ஸோ தேங்க்ஸ் ப்ரோ, அவங்க ரொம்ப தேங்க்யூ. ஸோ மறக்காமல் காய்ஸ் அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெட்ஸ் தமிழ் ஷேரர். ஓகே காய்ஸ், ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பை காய்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம நல்ல டாக் பற்றி போடுறோம். ஸோ பை காய்ஸ். பாய். ஸோ ஜெஃப்ரி பாய் ப்ரோ. ஸோ என்னையும் தேங்க்ஸ் உண்மையிலே சொல்கிறேன்னா, என்னையும் எடுத்து பண்ணுற ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஐடியா இல்லை, கூப்பிட்டு ரெக்வஸ்ட் வா ப்ரோன்னு சொன்னோன்னு தான் பண்ணேன். எனக்கும் ஜெஃப்ரி ரொம்ப நாளாக தெரியும், அவரும் என் கூட வந்து நிறைய பெட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் லைவ் போடுவோம், நீங்கள் பண்ணும். லாக்டவுன் முடிகிறப்போ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து லைவ் போடுவோம் கைஸ். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸும் பாருங்கள். நானும் பார்க்கலாம், சேர்ந்து பார்க்கலாம் கைஸ். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனல்.